சில்லுன்னு ஒரு கூர்க் ட்ரிப் ட்ராவல் vlog. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டே பண்ணியிருக்க பிளேஸ்க்கு அவுட் சைடு இது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ரூம் உள்ள பாருங்கள். சென்னை டு மைசூர் ட்ரெயினில் வந்துட்டு அங்கேருந்து கேபில் வந்திருந்தோம். இந்த ஸ்மால் இண்டிவிஜுவல் ஹவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியாவில் இருந்தது. நல்ல இயற்கையான இடத்துல எங்களுக்கு கிடைச்சது. 2 nights ஸ்டே பண்ணியிருந்தோம். அவங்க சார்ஜ் பண்ணது 9,000 rupees சார்ஜ் பண்ணாங்க 2 nightsக்கு. 6 members போயிருந்தோம். ஃபுட்டுக்கு பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக ஈச் மெம்பர் 300 rupees சார்ஜ் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி, சிக்கன் ஃப்ரை, ரசம், சப்பாத்தி கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் டேவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபிஷ் கிரேவி வாங்கியிருந்தோம், ஃபிஷ் ஃப்ரையும். ஃபுட்டு வந்து ஓகேன்னு சொல்லலாங்க. அந்த கூர்க்கு கிளைமேட் இந்த வாட்டி மழை வந்தது, சூப்பராக இருந்தது. நாங்கள் அங்கேருந்து திரிவேணி சங்கமம் போயிருந்தோம், அதே ஃபால்ஸ் போயிருந்தோம். இந்த ரூமில் வெக்கேட் பண்ணும்போது இருந்த லாஸ்ட் மொமெண்ட்ஸ் தான் இது. சப்ஸ்கிரைப் ஃபார் மோர் வீடியோஸ்.